ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் 68 வருஷமாக ஒருத்தருக்கு நான் ஸ்டாப்பாக விக்கல் வந்துட்டே இருந்திருக்கு. என்னது 68 வருஷமா? இதெல்லாம் நம்புகிற மாதிரியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பின்ன நம்மளுக்கு 1-2 விக்கல் வந்தாலே அதை தாங்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதாங்க உண்மை. சார்லஸ் ஆஸ்பான்கிற ஒரு நபருக்கு 1922 சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவருக்கு விக்கல் வந்திருக்கு. என்னென்னமோ பண்ணி பார்த்துருக்காரு, அது ஸ்டாப் ஆகிற மாதிரி தெரியல. அந்த விக்கல் 1990 தான் ஸ்டாப் ஆகிருக்கு. அதாவது 68 வருஷமாக அவருக்கு விக்கல் வந்துட்டே தாங்க இருந்திருக்கு. 40 விக்கல் ஒரு நிமிஷத்துக்கு அவர் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. இதை டெஸ்ட் பண்ண டாக்டர் சொல்கிறாங்க, இவருக்கு எப்போவோ தலையில் அடிபட்ட காரணத்தினால விக்கலை ஸ்டாப் பண்ணுற தன்மையை அவர் இழந்துட்டாராம். லைட்டாக தலையில் அடிபட்டதுக்கே 430 கோடி விக்கலை பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி கேர்லெஸ்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி மண்டை பத்திரம்னு சொல்லுங்கள். தேங்க்யூ.